ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஷெஃப் பார்வந்தன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க வெள்ளூடு பேர்ட் சென்ச்சுரிக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு என்னென்ன அமௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இதில் போட்டிருக்காங்க. நீங்கள் இயற்கையும் பேர்ட்ஸையும் நேசிக்கிறீங்களா, இது ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்னே சொல்லுவேன். இப்போ நம்ம வந்துருக்குது டிசம்பர் மாதத்தில் வந்திருக்கோம். அதனால தான் இப்போ நம்மளால் பேர்ட்ஸ்லாம் பார்க்க முடியுது. மார்னிங் 6 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா இதோட பேர்ட்ஸ்லாம் அதிகமாக பார்க்கலாமாம்மா. நாங்கள் போனது ஈவினிங் தான் போனோம். அப்பயும் இவ்வளோ பேர்ட்ஸுங்கெல்லாம் இருந்தது. இங்கே காற்றடிக்கிறது பார்த்தீங்கன்னா சும்மா செம்மையாக இருக்குதுங்க. என்ன மாதிரி ஃபீலிங் தெரியுமா? நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து அதை அனுபவிச்சது அதோட கிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும். மைண்டை ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு பச்சை பசங்க செடி பக்கத்தில் தண்ணி வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.